Hi friends, welcome back to my channel. இன்னைக்கு நம்ம சேனல்ல சின்ன வெங்காயம் பூண்டு குழம்பு தான் நம்ம பார்க்க போறோம். இதுக்கு வந்து நான் பாத்தீங்கன்னா மலை பூண்டு தான் இவ்வளவுக்குள்ள எடுத்து நான் வந்து கட் பண்ணி வச்சிருக்கேன். நீங்க சின்ன பூண்டு கூட சேர்த்துக்கலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப அருமையா இருக்கும். மீன் குழம்பெல்லாம் விட இது ரொம்பவே அருமையா இருக்கும். சோ நீங்க எவ்வளவு பூண்டு சின்ன வெங்காயம் எல்லாம் போடுறீங்களோ அவ்வளவு ருசியா இருக்கும். அப்புறம் மிக்ஸில பாத்தீங்கன்னா கொஞ்சம் வெங்காயம், அதாவது சின்ன வெங்காயம் ஒரு 4 போட்டுக்கிட்டேன். பூண்டு வந்து ஒரு ஃபுல் பூண்டு போட்டுட்டு சின்னதா ஒரு துண்டு இஞ்சி போட்டு நல்லா பேஸ்ட் மாதிரி அரைச்சு வச்சிருக்கேன். அடுத்து நம்ம தக்காளி. சோ இதுதான் வந்து இன்கிரிடியன்ட், வேற காய்கறி நான் எதுவும் சேர்க்காம தான் இந்த குழம்பு வைக்க போறேன். சோ இது வந்து நான் ரெடி பண்ணிட்டு உங்களுக்கு ரெசிபில உங்களை மீட் பண்றேன். அது வரைக்கும் இது இப்படியே இருக்கட்டும். க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வானிலையில் நான் வந்து நல்லெண்ணெய் விட்டு சூடு பண்ணிவிட்டு அதில் வந்து கடுகு சேர்த்துக்கிறேன். அடுத்து சீரகம், அப்புறம் வெந்தயம், இந்த மூணுத்தையும் நல்லா வந்து பொரிய விடுங்க. இந்த டிஷ்ஷுக்கு நல்லெண்ணெய் போட்டால் நல்லாயிருக்கும். மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க, இல்லைன்னா கருகிடும். அடுத்து நம்ம உரிச்சு வச்சுருக்கிற பூண்டையும் சின்ன வெங்காயத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நீங்கள் கடலெண்ணெய் கூட சேர்த்து செய்யலாம், ஆனால் நல்லெண்ணெய் செய்யும்போது ரொம்பவே ருசியாக இருக்கும். அதனால் அது கொஞ்சம் பார்த்துக்கோங்க. இந்த சின்ன வெங்காயம் பூண்டையும் நல்லா போட்டு எண்ணெயில் வதக்கி விடுங்க. அவ்வளோ அருமையாக டேஸ்ட்டாக இருக்கும். பூண்டெல்லாம் நல்லா எண்ணெயில் வதங்கி அதை சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், உடம்புக்கும் ரொம்ப நல்லது. இப்போ இந்த கலரெல்லாம் நல்லா சேஞ்ச் ஆகி வர வரைக்கும் இது இப்படியே வந்து எண்ணெயில் வதங்கட்டும். இப்போ பார்த்திங்கன்னா நல்லாவே வதங்கிடுச்சு. அந்த ஆனியனெல்லாம், அதாவது சின்ன வெங்காயம் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் தோல் உறிஞ்சி வர மாதிரி இருக்கும். அது கூட இப்போ நம்ம அரைச்சிருந்தோம் இல்லைங்களா, வெங்காயம் பூண்டு இஞ்சி அதை சேர்த்து நல்லா கிளறி விட்டு வதக்கிக்கோங்க. பொதுவாக இந்த மாதிரி அரைச்ச விழுதை சேர்த்து வதக்கும்போது அதை அடிப்பிடிக்க வாய்ப்பு இருக்கின்றதால நான் மீடியம் ஃப்ளேம்லேயே தான் வச்சு செய்கிறேன். ஸோ அதனால் நீங்கள் பார்த்துக்கோங்க. இன்னும் நீங்கள் இது கூட தேங்காய் வச்சு அரைச்சும் செய்யலாம். நான் தேங்காய் வந்து போட்டுக்கலை. இப்போ இதெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. வதங்கும் போதே நம்ம வந்து தக்காளி வந்து இப்போ போட போகிறோம். தக்காளி வந்து நல்லா பழுத்த தக்காளியை வந்து சேர்த்துக்கோங்க. நான் 3 பெரிய தக்காளி எடுத்து அதை கூடயே கட் பண்ணி இதில் சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. உப்பு வந்து போட்டுக்கோங்க. உப்பு வந்து நான் ஏற்கனவே புளி தண்ணிலையும் கரைச்சி வச்சுருக்கேன். அதனால் தக்காளி வதங்கும் போது போட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஃப்ளேவர் வந்து நல்லாயிருக்கும். ஸோ போடும்போது டேஸ்ட் பார்த்து கரெக்டாக பார்த்து போட்டுக்கோங்க, இல்லை அதிகமாகிட போகுது. இதெல்லாம் போட்டு நல்லா கலந்துட்டு மூடி வச்சுருங்க. தக்காளி போட்டதும் நீங்கள் மூடி வச்சிங்கன்னா உங்களுக்கு அது நல்லா வதங்கி வரும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இப்போ தக்காளி நல்லா வந்து வதங்கிடுச்சு. இதில் வந்து நான் தனி மிளகாய் தூள், காஷ்மீரி ரெட் சில்லி பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். கலர் வந்து நல்லா ஒரு ரெட் கலராக கிடைக்குன்றதுக்காக. அடுத்து மஞ்சப்பொடி போட்டுக்கிறேன். மஞ்சப்பொடி ஒரு சிட்டிக்கு அளவுக்கு போட்டுக்கோங்க. இப்போ இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி வதங்கி விடுங்க. இந்த இடத்துல நீங்கள் கத்திரிக்காவோ, முருங்கைக்காய், முள்ளங்கி இந்த மாதிரி காய்கறியை சேர்த்துக்கலாம். நான் பட் அதெல்லாம் எதுவும் சேர்க்கலை. அப்படியே நான் புளி கரைச்சலே வந்து நான் இப்போ சேர்த்துட்டேன். புளி கரைசல் பார்த்திங்கன்னா ஒரு பெரிய நெல்லி அளவுக்கு புளி எடுத்து அதை கரைச்சி அதில் வீட்டு மிளகாய் தூளும் மஞ்சள் தூளும் போட்டு நான் கலந்து வச்சுருந்தேன். அதை வந்து இதில் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டேன். உப்பு பார்த்துக்கோங்க. மூடி வச்சு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ குழம்பு வந்து நல்லா கொதிச்சிடுச்சு. கொத்தமல்லி தூவி இறக்கிட வேண்டியதுதான். இந்த குழம்பு வந்து சாப்பாட்டுக்கும் சரி இட்லிக்கும் சரி நல்ல ஒரு காம்பினேஷனாக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சா லைக் கமெண்ட் பண்ணிவிடுங்க. மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூட இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸோட நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்களுக்கு எல்லாமே மிஸ் ஆகாமல் கிடைக்கும். ஸோ உங்களை நான் நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் கீப் சப்போர்ட்டிங். தேங்க்யூ. பாய்.